Hi friends, welcome to N Kitchens. இன்னைக்கு வீட்லயே நம்ம கோபி மஞ்சூரியன் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்ல அதே டேஸ்ட்ல செய்ய போறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ கோபி மஞ்சூரியனுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ரை பண்றதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 1 கப் மைதா எடுத்திருக்கேன். 1/2 கப் கார்ன்ஃப்ளவர், தேவையான அளவு உப்பு, ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், வெள்ளை மிளகுத்தூள், கொஞ்சோண்டு சில்லி சாஸ், கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். பஜ்ஜி மாவு எப்படி நம்ம போடுவோமோ அந்த அளவுக்கு இருந்தால் திக்னஸ் போதும். இப்போ இந்த காலிஃப்ளவர் வந்து நம்ம சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதை வந்து சுடுதண்ணியில் நல்லா கொதிக்கிற தண்ணியில் சுடுதண்ணியில் போட்டு அதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா கழுவி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். இப்போ இந்த காலிஃப்ளவரை நம்ம இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் எல்லாத்தையும் போட வேணாம், போடுற அளவுக்கு எண்ணெயில் போடுற அளவுக்கு போட்டால் போதும். இப்போ இதை நல்லா டிப் பண்ணுற மாதிரி ஃபுல்லாக எல்லா பக்கமும் படுற மாதிரி பண்ணிவிட்டு நம்ம எண்ணெய் காய வச்சுருக்கோம் அதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆகணும். இன்னும் கூட கொஞ்சம் கலர் மாறணும். நல்லா திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் வெந்துடும். காலிஃப்ளவரை வந்து சுடுதண்ணியில் போட்டு மட்டும்தான் எடுக்கணும். வேக வச்சிங்கன்னா சாஃப்டாயிரும். அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் வந்து மொறு மொறுன்னு வராது, சாஃப்டாயிரும், நல்லா இருக்காது உங்களுக்கு மஞ்சூரியன் செய்யும் போது. இப்போ இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும், நம்ம இது எல்லாத்தையும் எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் இல்லாமல் வடித்து ஒரு டிஷ்யூவில் போட்டு இதில் வச்சிங்கன்னா இருக்கிற எண்ணெயும் உங்களுக்கு எல்லாமே வெளியில் வந்துடும். இப்போ நம்ம சாஸுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுப்போம். இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ண எண்ணெயே இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம், ரொம்பவும் வேண்டாம், கொஞ்சமாக இருந்தால் போதும். இப்போ இதுக்கு வந்து நான் இந்த சாஸ்க்கு வந்து வெங்காயம் ரெடி பண்ணிக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி குடமிளகா, ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் கொஞ்சம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, இது எல்லாமே பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா பாதி ஃப்ரை ஆகணும், ரொம்ப ஃப்ரை ஆகிடக்கூடாது. இதோட நம்ம குடமிளகாவையும் சேர்த்துப்போம். இப்போ பூண்டு பொடியாக நறுக்குனது, இஞ்சி, இதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ்லாம் நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். இது ஹை ஃப்ளேமில் வச்சு தான் ஃப்ரை பண்ணணும். எப்பவுமே இந்த சைனீஸ் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணுவாங்க. அப்போ தான் அந்த ஒரு டேஸ்ட்டு வரும், நமக்கு அந்த ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். இப்போ இது பாதி ஃப்ரை ஆனால் போதும். இப்போ இந்த சாஸ் எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவு சோயா சாஸ், இப்போ இது கூட தக்காளி சாஸும் போட்டுக்கிறோம். அது கூட கொஞ்சோண்டு பெப்பர்,
நம்ம காலிஃப்ளவர்லேயும் சால்ட் போட்டிருக்கோம், அதனால கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டாச்சு. உங்களுக்கு ட்ரையாக வேணும்னா இப்படியே சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் கிரேவி டைப்பில் வேணும் அப்படின்னா நீங்கள் இதோட கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரை கலந்து விட்டு இதில் ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் கிரேவி ஆட்டம் வந்துடும். நான் இதில் அஜினோமோட்டோ இதெல்லாம் எதுவுமே சேர்க்கல. இதுவே உங்களுக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இது நல்லா திக்காக ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த காலிஃப்ளவரை வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துக்கலாம். இதோட நம்ம பச்சை மிளகா, வெங்காயத்தாள், நல்லா எல்லா பக்கமும் இந்த சாஸ் படுற மாதிரி பரட்டிக்கணும். இது எல்லாமே நீங்கள் ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணிங்கன்னா தான் அது நல்ல ஒரு அந்த கிறிஸ்பினஸ் போகாமல் இருக்கும். அவ்வளோதான், காலிஃப்ளவர் மஞ்சூரியன் ரெடி. நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். இது நூடுல்ஸோட, ஃப்ரைட் ரைஸோட, பிரிஞ்சியோட எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும் இந்த காம்பினேஷனு. நம்ம வீட்லேயே செஞ்சிடலாம், ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரொம்ப நல்லா இருக்கும். இது மேலே வந்து நம்ம கார்னிஷ் பண்ணிடலாம். இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்டில் செய்கிற மாதிரியே இருக்கும். குழந்தைங்கள்லாம் பார்த்த உடனே இதை செஞ்சுதாங்கன்னு கேட்பாங்க. எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோவில் இன்னொரு ரெசிபியோட மீட் பண்ணலாம். பாய்.